படக்குழுவினரை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நடிகர் விதாத் அவர்கள், நடிகர் கலையரசன் அவர்கள், நடிகர் சந்தோஷ் பிரதாப் அவர்கள், நடிகர் திரிகுண் அவர்கள், நடிகை தேஜு அஸ்வினி அவர்கள், நடிகை அதுல்யா சந்திரா அவர்கள், மியூசிக் டைரக்டர் ராஜ் பிரதாப் அவர்கள், ப்ரொடியூசர் கே சசிகுமார் சார் அவர்கள், ரைட்டர் அண்ட் டைரக்டர் சகோ கணேசன் அவர்கள், எடிட்டர் ராமர் அவர்கள், படத்தினுடைய கோரியோகிராஃபர் ராதிகா மேம் அவர்கள், ஆர்ட் டைரக்டர் மைக்கேல் அவர்கள்,